இவனுக்கு என்னடா ஸ்னோ எல்லாம் விழுந்துருச்சு மேலே. ஸ்னோவா என்னது இது? கெட்டு போயிடுச்சுல. ஃபங்கஸ் அது ரொம்ப அசிங்கமாக இருக்குப்பா. ஃப்ரிட்ஜ் திறந்தா எல்லாமே கெட்டு போனதான் இருக்கு. பிரெட் வாங்கிட்டு வந்துடுவேன், கண்டினியூஸ் ஷூட் வந்துடுமா. பிரெட் ஒரு வேலை இல்லை, பிரெட்டு காஞ்சி போயிடுது, காஞ்சினா செத்து போயிடுது. இதெல்லாம் இப்படி தான் எடுத்துகிட்டு வருவேன். ஷூட் கண்டினியூஸாக இருக்கும், வெளியே போயிட்டு சாப்பிட்ற மாதிரி ஆகிடுவான், எல்லாமே செத்து போயிடுவான். இவனும் செத்து போயிடுச்சு. பின்னாடி காட்டினாங்க தூக்கி போட, எதுக்கு ரிஸ்க் எடுங்க, தெரிஞ்சு ஏன் நம்ம தப்பான விஷயம் பாடிக்குள்ளே விடணும். Wow! Wow! This is an amazing part. Look at it.